ஹலோ கைஸ், ஐம் அருண். ஜூலை 4, 2025 ஸ்பெயினில் உள்ள பால்மா டி மல்லோர்கா ஏர்போர்ட்டில் இருந்து இங்கிலாண்டில் உள்ள மான்செஸ்டர் ஏர்போர்ட்டுக்கு ரெய்னர் போயிங் 737 ஃப்ளைட் புறப்படும் நேரத்தில் இந்த ஃப்ளைட்டில் ஃபயர் வார்னிங் அலாரம் சவுண்டு ஏற்படுது. உடனே அந்த ஃப்ளைட் ஸ்பெயின் ஏர்போர்ட்லேயே நிறுத்தப்படுது. அந்த ஃப்ளைட்டில் இருந்த க்ரூ மெம்பர்ஸ் அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற எமர்ஜென்சி எக்ஸிட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பேசஞ்சர் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வெளியேறாங்க. க்ரூ மெம்பர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை சில பேசஞ்சர் கேட்காம பயத்தில் இந்த ஃப்ளைட்டோட விங்ஸில் ஏறி இந்த ஃப்ளைட்டோட ரெக்கையில் ஏறி அந்த ஃப்ளைட்டோட ரெக்கையிலிருந்து டைரெக்டாக கீழே குதிக்கிறாங்க. இதில் 18 பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. உடனே ஃபயர் ஃபைட்டர்ஸ் அந்த இடத்திற்கு விரைந்து வராங்க. இந்த ரெய்னர் போயிங் 737 இந்த ஃப்ளைட்டில் எந்த வித ஃபயரும் ஏற்படலை. டெக்னிக்கல் ஃபால்ட்னால இந்த ரெய்னர் போயிங் 737 ஃப்ளைட்டில் ஃபயர் வார்னிங் அலாரம் சவுண்டு ஏற்பட்டிருக்குன்னு அஃபிஷியல்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட் ஸ்பெயின் ஏர்போர்ட்டில் ஏற்பட்டிருக்கு.